விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்த நண்பர்களே, MF 9000 Planetary டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தா 2012ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தா 2012 தாங்க. ஹெச்பின்னு பார்த்தா 50 ஹெச்பி கொண்ட வண்டிங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தா செகண்ட் ஓனர் வண்டிங்க. வண்டியோட புக் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா புக்கு கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இல்லை. கிளாஸ் பவர் ஸ்டீரிங் ஆல் பிரேக் ஆப்ஷன் கொண்ட வண்டிங்க. இது 2 விஷயம் பார்த்தா இன்ஜினு கிரவுண்டு கீர் பாஸ் நல்லா தெளிவான கண்டிஷனுக்கு ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காருங்க. எக்ஸ்ட்ரா அப்படி பார்த்தீங்கன்னா டாப்பு பம்பர் ஊக்குப்பிட்டு ஃபுல் செட்டு அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 30% அவைலபிளாக இருக்குங்க, 4 டயருமேவும். இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் திருச்செங்கோடுலாங்க இருக்குது. இதேபோல் டிராக்டர் இருக்கு நண்பர்கள் சேனல் எபோட் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதேமாதிரி ரெடி மேக் பண்ணி விரைவாக உங்கள் டிராக்டர் சேல்ஸ் பண்ண உதவும். வண்டி பார்த்தா நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஓனர்கிட்ட விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,60,000ங்க. ப்ரைஸ் ஹேன்சபிள் தாங்க. இந்த வண்டி ஓனருக்கு நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.